இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது தமிழ் இன்ஃபார்மரில் டைமிங் அட்ஜஸ்ட்மெண்ட்டு பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் பைக்கில் ஹெட் சவுண்டு அப்புறம் கேம் சவுண்டெலாம் வந்தால் சர்வீஸுக்கு விட்றீங்க. அதெல்லாம் மெக்கானிக் கிட்ட தான் ஒன்றும் அவசியம் கிடையாது. இதுக்கெல்லாம் ஒரு சின்ன ப்ராப்ளம் தான். இது ஈஸியாக நம்மளே பார்த்துடலாம். அது எப்படி பார்க்குறது தான் இந்த வீடியோவில் இன்றைக்கி போட்டிருக்கேன். நிறைய பேர் இதுக்காக நிறைய செலவு பண்ணி வேஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் டைமிங் டைனோட செட்டு. அது எல்லா இன்ஜின்லுமே சைடில் இல்லைன்னா டாப்பில் பாட்டம் அந்த மாதிரி பொசிஷனில் வேறு இடத்துல இருக்கும். ஆனால் இதோட மெக்கானிக்ஸும் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். நான் இப்போ கழட்டுறேன், பார்க்கலாம். எப்போவுமே வண்டியில் எதுக்கு ஆடுறதுக்கு முன்னாடியும் இன்ஜினோட ஹெட்டு கட்டிக்கிங்க. அதாவது இன்ஜினோட ஹெட் பிளாக் கட்டினீங்கன்னா தான் உங்களுக்கு கேம் எப்படி இருக்குது, அந்த வால்வு எவ்வளோ கேப் இருக்குது, அதாவது டைமிங் வால்வு இருக்குல்ல, அதோடய வால்வு கேப் அதிகமாக இருக்கா இல்லையான்றதை செக் பண்ணிக்கோங்க. எப்போ நீங்கள் வண்டி சர்வீஸ் பண்ணாலும் அந்த ஹெட்டு கட்டிக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு இன்ஜினோட சவுண்டு உங்களுக்கு தெரியும். இல்லைன்னா சுத்தமாக தெரியாது. நீங்கள் ஏதோ கழட்டி சர்வீஸ் பண்ண மாதிரி தான் இருக்கும். ஆனால் வண்டி திரும்ப அதே இதில் தான் இருக்க மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா செயின் மட்டும் முழுசாக இருக்குது. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இதில் இந்த செயின் பேட் மட்டும் எப்படி வைக்கணும்
இதுதான் டைமிங் டென்ஷனர் இல்லைன்னா டைமிங் அட்ஜஸ்ட்மெண்ட் டிவைஸு. பைக்லலாம் இது மேக்ஸிமம் நிறைய பைக்கில் வந்து கிடைக்கும். நிறைய பைக்கில் இது வந்து இப்போ வச்சுருப்பாங்க. ஏன்னா இதுதான் வந்து டைமிங் செயினை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக. செயின் கொஞ்சம் லூஸ் ஆகிடுச்சுன்னா இது லூஸாக வந்து ஆட்டோமேட்டிக்காக டைட் பண்ணிகிட்டே வரும். எப்படின்னா பாருங்கள், இப்படி நான் இப்படி கிளாக் வைஸில் சுற்றிட்டு ஐத்து பிடிச்சி வச்சுக்கிறேன். இப்போ கையில் இது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி தேய்க்கும் போது, அதாவது இந்த இடத்துல நம்ம செயின் இருக்குன்னு வச்சுக்கோங்க, செயினை கொஞ்சம் கொஞ்சமாக தேயும் போது இப்படி கொஞ்சம் பேக்கில் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக இது தள்ளிகிட்டே இருக்கும். கொஞ்சம் அப்படி தள்ளிகிட்டே இருக்கும்போது திரும்ப ஆனால் ரிட்டர்ன் போகாது இதில். அதுதான் இதோட மெக்கானிசம். எப்படின்னு இதுவரை யாரும் போடல, நான் போடுறேன் பார்க்கலாம். இதில் எப்படி இருக்குட்டு இது கழட்டி காட்டுறேன் நான். இதில் ஒரு சின்ன ரிங்கு மாதிரி இருக்குல்ல, சர்க்கிளிப்பு, அந்த சர்க்கிளிப் பஸ்ஸு ரிமூவ் பண்ணுங்க. இதான் சர்க்கிளிப்பு கழட்டி வச்சு. அடுத்து இது டிவைஸ் உள்ள ஸ்ப்ரிங் டென்ஷனில் இருக்கும், காயில் ஸ்ப்ரிங் சொல்லுவாங்க. இதை இப்போ எடுத்தால் தெரியுது இல்லை, உள்ளே இருக்குது, உங்களுக்கு தெரியுதா உள்ள காயில். அதாவது ஸ்ப்ரிங் காயில் வந்து சுற்றி உள்ளே வச்சுருப்பாங்க. நான் அதையே உங்களுக்காக வெளியே எடுக்கிறேன். இதுதான் அந்த காயில் ஸ்ப்ரிங்கு. இதுதான் உள்ளே வந்து சுற்றி வச்சுருப்பாங்க, ஆட்டோமேட்டிக்காக டைட் பண்ணணும் அப்படின்றதுக்காக. இதை வந்து எந்த பொசிஷனில் சுற்றணும், இது வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா மெக்கானிக்கு, இது வந்து இந்த மெக்கானிக்ஸ் ஒர்க் ஆகணும்னா புதுசு வாங்கி போட்டுருவாங்க. இதை வந்து புதுசு வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இதில் வந்து இந்த கார்னரில் வந்து ஏதாவது கட் ஆகும். இது கட் ஆகிடுச்சுன்னா நம்ம புதுசு போகணுன்னு அவசியம் கிடையாது. இதே வந்து கரெக்டாக ரெடி பண்ணி திரும்ப மாட்டிக்கலாம். ஒரு நல்ல மெக்கானிக்னா அவங்க இதை கரெக்டாக யூஸ் பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து மாற்றிப்பாங்க. அவங்ககிட்ட நீங்கள் போவேணாம், ஏன்னா அவங்க வந்து சரியான மெக்கானிக்கே கிடையாது. இது உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த த்ரெட்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகிற மாதிரி த்ரெட்டு கொடுத்துருப்பாங்க. ஹெலிக்கல் த்ரெட்டு மாதிரி தெரிஞ்சுங்க உங்களுக்கு. இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து ஸ்பேஸர் போட்டு இந்த வாஷில் வச்சுட்டு டைட் பண்ணால் இது வந்து ஈஸியாக லூஸ் ஆகிடும். அதுக்கு தெரியும், ஈஸியாக வந்து லூஸ் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. எதுக்குன்னா ஸ்ப்ரிங் டென்ஷன்லேயே இது வந்து லூஸ் ஆகி நிற்கணும். தள்ளும் போது ஸ்ப்ரிங் டென்ஷன்லேயே லூஸ் ஆகிற மாதிரி தான் வச்சுருப்பாங்க. இது எப்படி சுத்தமாக சொல்லித்தரேன். நீங்கள் இந்த செட்டு வந்து டைட் பண்ணலாம். இந்த வாஷரு அப்புறம் இந்த ஸ்பேஸர் ரெடியாக வச்சு ஃபஸ்ட்டு நம்ம இது ஒன்று போட்டுருவோம். இது ஒரு சின்ன ஸ்லாட் ஒன்று கொடுத்துருப்பாங்க, இதில் போகிற மாதிரி. அதுக்கு அப்படியே இப்படி போட்டுருங்க. போட்டு இந்த ஸ்பேஸரை இப்படி அழுத்தி பிடிச்சிக்குங்க. அழுத்தி பிடிச்சிட்டு நம்ம நார்மலாக டைட் பண்ணும்போது கிளாக் வைஸ் தான் டைட் பண்ணுவோம். இப்படி சுற்றுங்க. காயில் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே சுற்றிட்டே வரும். சுற்றிட்டு வந்தோம்னா இது எடுத்து டைட் பண்ணிக்கணும். டைட் பண்ணிட்டு கரெக்டாக அந்த பொசிஷனில் வச்சு பிடிச்சி வச்சுக்கிங்க.
ஈஸியாக மாட்ட முடியும். கரெக்டாக போய் பொசிஷனில் உட்கார வச்சான ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. எல்லா ஸ்லாட்டுங்க உள்ளே போய் உட்காந்துருக்கான ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. அப்படி உட்காரலாம் கரெக்டாக. இது நீங்கள் லைட்டாக டைட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது கொஞ்சம் கீழே இறங்கும். இது கரெக்டாக வச்சு போட்டு இந்த மாதிரி போட்டு ஸ்க்ரூ கரெக்டாக வச்சுலாம். இப்போ சர்க்கியூட் போட்டாச்சு. இப்போ பாருங்கள் ஃபுல்லாக டைப் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஒரு டென்ஷன் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புதுசாக வாங்கினாலும் இந்த மாதிரி நீங்கள் டைப் பண்ணி விட்டோன்னு டக்குன்னு ரிட்டர்ன் போகணும். இந்த மாதிரி போச்சுன்னா தான் உங்களோட அட்ஜஸ்டர் வந்து கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். மாட்டுறதுக்கு முன்னாடி எப்போவுமே நீங்கள் ஒரு கேஸ் கட் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. எப்போ கட்டும் போதும் எப்போவுமே வண்டியிலேருந்து எதை கட்டினாலும் அதுக்கான கேஸ் கட் மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. எப்போ கட்டினாலும் கேஸ் கட்டு உடையத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அப்படியே மாட்டிங்கன்னா ஆயில் லீக் வந்துடும். ஸோ இது அதேமாதிரி ஆயிருக்கு. அதுக்காக தான் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே அந்த கேஸ் கட்டை வாங்கி வச்சுருக்கேன். எப்பவுமே கேஸ் கட் வந்து நம்ம எப்போ போட்டாலுமே எப்படியாவது கட் ஆகிடும். கட்டும் போது எப்போ கட்டினாலும் கேஸ் கட்டு சும்மா கட் ஆகி போயிடும். அதனால் நீங்கள் எப்போ எது கட்டினாலும் ஹெட் போர்டு கட்டினாலும் இல்லை ஹெட் பேக்கிங் கட்டினாலும் எது கட்டினாலும் கேஸ் கட் வாங்கி வச்சுக்கோங்க. பெஸ்ட்டு. இந்த மாதிரி கேஸ் கட்டு ரெடி பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. அது 10 ரூபா தான். கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க. இதை செட் பண்ணும்போது வந்து நீங்கள் லைட்டாக வந்து கிளாக் வைஸில் டைட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களால் அந்த 2 போல்டு போட முடியும். அப்படியே ஃபுல் டைட்டில் எதுவுமே ஆயிடுத்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த செயின் பேடு வந்து ரொம்ப டைட் ஆகிட்டு உங்களுக்கு அந்த செயின் பேடை உடையத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அது போடும்போது ஸ்க்ரூ டிரைவரில் லைட்டாக கிளாக் வைஸில் ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றிட்டு அதுக்கப்புறம் போல்ட்டு போடுங்க. உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். டைட் பண்ணும்போது கரெக்டாக பார்த்து டைட் பண்ணிக்கோங்க. அது வந்து ரொம்ப டைட்டில் வச்சு டைட் பண்ணுறாதீங்க. உங்களுக்கு ஸ்ப்ரிங்கு அந்த செயின் பேடை வந்து உடஞ்சிச்சுன்னா நீங்கள் திரும்ப புதுசாக எல்லாமே கிளாக் எல்லாத்தையும் கழட்டிட்டு அதுக்கப்புறம் டைட் பண்ண வேண்டியதாகிடும். ஸோ நீங்கள் வந்து டைட் பண்ணும்போது லைட்டாக வந்து கிளாக் வைஸில் டைட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் 2 போல்ட்டை போட்டு டைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகிடும்.
இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நீங்களே வண்டியை அப்படியே ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள் எண்டு ஓப்பனில் இருக்கும்போது. அப்போ தான் உங்களுக்கு வந்து கேம் சவுண்ட் எதாவது கேட்குதா இல்லை செயின் வந்து ரொம்ப லூஸாக சுற்றுதா இல்லையான்றது தெரியும். அந்த மாதிரி உங்களுக்கு லூஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் லைட்டாக இதில் டைட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு கரெக்டாக ஓடுது அப்படின்னா அப்படியே விட்டுருங்க. அதேமாதிரி நீங்கள் ஒரு வாட்டியும் வண்டி சர்வீஸ் எடுக்கும்போதும் ஆயில் சேஞ்ச் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா ஆயில் சேஞ்ச் பண்ணிங்கன்னா உங்களுடைய வண்டியோட லைஃப் டைம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். எப்படி பார்த்தீங்கன்னா லூப்ரிகேஷன் வந்து எல்லா இடத்துக்கும் போயிட்டு எல்லா இடத்துலையும் வந்து லூப்ரிகேஷன் ஃப்ளூயிட் வந்து நல்லா போச்சுன்னா உங்களோட வண்டி வந்து ஸ்மூத்தாகவும் இருக்கும். சர்வீஸ் வந்து உடனே பண்ண அவசியம் இருக்காது. எப்போ பண்ணாலும் நீங்கள் ஒரு ஆயில் வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஆயில் வாங்கி வச்சுக்கோங்க. நான் செக் பண்ணுறேன் என்னுடைய கேம் சேஃப்டி எப்படி இருக்குன்ட்டு. நான் கேமுக்காக எவ்வளோ இருக்கணும் அப்படின்றத இன்னொரு வீடியோவில் போடுறேன். இருந்தாலும் நான் இப்போ அந்த கேம் லிமிட் வந்து எவ்வளோ இருக்கணும் கேப் அப்படின்றத சொல்கிறேன். உங்களுக்கு வந்து ஒரு 0.1லேருந்து 0.2க்குள்ளே வச்சுக்கோங்க அந்த கேப்பு. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த கேம் சவுண்டு வந்து கேட்காது. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அந்த வால் கேம் சவுண்டு வந்து உங்களுக்கு கேட்கும் டக்குன்னு. அந்த சவுண்டு கேட்காமல் இருக்கணும்னா அந்த கேப் வந்து நீங்கள் கரெக்டாக 0.1 இல்லைன்னா 0.2 இது ரொம்ப அதிகம் அதுக்குள்ளே வச்சுக்கோங்க. நிறைய மெக்கானிக் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்ட்ரிப் கேஜ் வச்சுருப்பாங்க. அதாவது ஸ்ட்ரிப் கேஜ்னால் ஃபெயிலியர் கேஜ், அந்த கேஜ் வச்சு தான் அவங்க செக் பண்ணுவாங்க. ஆனால் மெக்கானிக்கெல்லாம் வந்து ஒரு சிலர் தான் படித்து பண்ணுறாங்க, மற்றவங்கெல்லாம் அப்படியே எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக பண்ணுறாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து அது ஸ்லிப் கேஜி அப்படின்னு தெரியாது. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு இன்ஜினியர் அப்படி இல்லைன்னா ஒரு லேர்னிங் பர்சனாக இருந்தால் இந்த வீடியோ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். இந்த வீடியோ வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கும் வண்டியை வந்து சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோவில் என்ன பிடிச்சிருக்கு என்ன பிடிக்கல அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்த வீடியோ போடும்போது அந்த தப்பு பண்ணாமல் வீடியோ போட முடியும். தமிழில் வந்து பைக் சர்வீஸ் வந்து ஒரு சிலர் தான் போடுறாங்க. ஸோ நம்ம சேனலில் பார்க்குறவங்க தவறாமல் கமெண்ட் கொடுங்க உங்களுக்கு என்ன மாதிரி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்றத. அப்போது நம்மளுடைய சேனலில் உங்களோட கமெண்ட்டுக்கு வீடியோ போடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மோஸ்ட்லி பைக் சர்வீஸ் வந்து நல்லா சர்வீஸ் பண்ணுறவங்ககிட்ட கேட்டு விசாரிச்சுட்டு விடுங்க. மெக்கானிக் பக்கத்துலேயே இருக்கிறாங்க அப்படின்னு விட்டுறாதீங்க. ஏன்னா அவங்க பண்ணுற ஒரு சின்ன தப்புனால கூட உங்கள் வண்டி ரொம்ப சீக்கிரமாகவே காலியாகிடும். ஃபெயிலியர் ஆகிட்டு உங்களால் திடீர்னு ரன்னிங்லேயே கூட ஆஃப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நடு ரோட்டில். ஸோ அதனால் நீங்கள் சர்வீஸ் விடும்போது ஒரு நல்ல மெக்கானிக்காக ஒரு 4 பேர்கிட்ட கேட்டு அதுக்கப்புறம் வண்டி சர்வீஸ் விடுங்க. இது ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி நீங்கள் வந்து குறிப்பிட்ட அளவுக்கு எல்லா வண்டிக்குமே வந்து குறிப்பிட்ட அளவு ஆயில் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஃப்ரீக்வன்சி இருக்குது. அதை நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் கரெக்டாக ஆயில் சேஞ்ச் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களோட வண்டி லைஃப் வந்து நல்லாயிருக்கும். உங்களோட வண்டி இன்ஜின்ஸ் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். இது ஓட்டும் போதே உங்களுக்கு வந்து ஃபீல் ஆகும் வண்டி வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா தவறாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ போட முடியும். அப்படியே நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ மூலமாக பயனடைஞ்சாங்கன்னா ரொம்ப நல்லது. ஓகே கைஸ், தேங்க்யூ.